வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ மீன் தூண்டில் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பாருங்கள். இப்போ நாங்கள் தூண்டில் தான் கட்டிகிட்ருக்கோம் மீன் பிடிக்கிறதுக்காக. இது வீட்டில் இருந்த மூங்கில் குச்சி, அப்புறம் அந்த நரம்பு, அந்த கொக்கி எல்லாமே ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கினோம். இப்போ ஃபஸ்ட்டு அந்த கார்னரில் கொஞ்சம் ஒரு நம்ம விரலில் ஒரு அரை விரல் அளவுக்கு கேப் விட்டுட்டு அந்த கத்தியை வச்சு மேலேயும் கீழேயும் லைட்டாக செதுக்கி எடுக்கணும். லைட்டாக அப்படி செஞ்சு சுற்றிலும் ரவுண்டாக எடுத்துட்டோம்னா நம்ம அந்த நரம்பு போட்டு டைட்டாக கட்டுறதுக்கு நல்லா டைட்டாக க்ரிப்பாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ அதை மாதிரி எடுக்கிறாங்க. இப்போ நம்ம சும்மா அப்படியே கட்டினோன்னா அது நிற்காது. மீன் வெயிட்டாக இருக்கும்ல, அப்போ அவுந்துரும். தூண்டில் அந்த நரம்பு அவுந்துரும், மீனும் நமக்கு கிடைக்காது, தண்ணிக்குள்ளே போயிடும். அதுக்காக தான் இந்த நரம்பு வச்சு செய்கிறோம். அதிலே செட்டு கொடுக்குறாங்க, கொக்கி எல்லாம் சேர்ந்து ஒரு பாக்கெட் இவ்வளோ ரூபான்னு சொல்லி செட்டாக விற்கிறாங்க. ஆனால் அது நரம்பு நல்லா இல்லை. இது தனியாக ஒரு ரோல் நான் வாங்கினேன். அதே ஃபேன்சி ஸ்டோர்லேயே தனியாகவும் கொடுக்குறாங்க. அது வாங்கி தான் கட்டணும். இங்கே பாருங்கள், உருவாஞ்சுருக்கு மாதிரி போடணும். நம்ம பூ கட்டுறோம்ல அந்த மாதிரி. அங்கே பாருங்கள், அந்த நரம்பில் ஒரு விரல் அளவுக்கு கொஞ்சம் நீளமாக விட்டுட்டு அப்புறமா அதை நரம்பை முடிச்சு போடணும். அந்த சைடு கொஞ்சம் நரம்பு விட்டுருக்காரு. ஒட்டை வச்சு செய்யக்கூடாது. கொஞ்சம் நரம்பு ஒரு விரல் அளவுக்கு கேப் விட்டுட்டு பூ எப்படி போடுறோம் பாருங்கள், முடிச்சு அந்த மாதிரி பாருங்கள். பூ கட்டுறதுக்கு அப்படி போட்டு போடுறாங்க பாருங்கள். எத்தனை முடிச்சு வேணாலும் போட்டுக்கலாம், டைட்டாக நின்றுக்கும் நல்லா. அங்கே பாருங்கள், உருவாஞ்சிருக்கு மாதிரி பூ கட்டுற மாதிரியே தான், சேம் அப்படியே போட்டு அது நீளம் அந்த கொம்பு அளவுக்கு அதை நீளமாக அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு கை நம்ம நீட்டினோன்னா எவ்வளோ பெருசு இருக்கும் அந்த அளவுக்கு அந்த நரம்பு கொஞ்சம் விடணும். விட்டுட்டு அப்புறம் கட் பண்ணணும். அந்த கொம்பு அளவும் அதுக்கப்புறம் ஒரு கை நீளத்துக்கும் நரம்பு எக்ஸ்ட்ரா விடணும். விட்டுட்டு அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கொக்கி வச்சு அந்த லாஸ்ட் கார்னரில் அதுலேயும் கொஞ்சம் ஒரு அரை விரல் அளவுக்கு கொஞ்சம் நரம்பு விட்டுட்டு தான் அவர் நாட் போடுறாரு. அந்த கொக்கி வச்சு அங்கே பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு நாட் போட்டுக்கிட்டாரு. போட்டு சைடில் கொஞ்சோன்னு வச்சு ஒரு நாட்டை உருவாஞ்சிருக்கு மாதிரி போட்டு வச்சுட்டார் பாருங்கள். அந்த சைடு கொஞ்சம் நரம்பு நீட்டிகிட்ருக்கு. அப்புறம் அந்த கொக்கி எடுத்து அதுக்குள்ளே விட்டு நல்லா நாட் போடுறாரு பாருங்கள். கரெக்டாக 2 கொக்கி வச்சு போடுறாரு அவர். நான் ஒரு கொக்கி போதும்னே. இல்லைங்க 2 கொக்கி இருக்கட்டும், 2 கொக்கியில் எந்த கொக்கியில் மீன் மாட்டினாலும் நல்லதான் நமக்கு அப்படின்னாரு. அங்கே பாருங்கள், இந்த மாதிரி போடணும். உருவாஞ்சிருக்கு பாருங்கள். அப்படியே கொக்கியை வச்சு அதில் அப்படியே உருவாஞ்சிருக்கா போட்டார். ஃபஸ்ட்டு நாட் மாதிரி போட்டு வச்சுட்டு அப்புறம் கொக்கியை வச்சு அதில் டைட் பண்ணிட்டார் பாருங்கள். அப்போ தான் அது விழுகாது, இல்லைனா அவுந்துரும். 2 சேர்ந்து நல்லா நாட் போட்டுருக்கணும். அந்த கொஞ்சம் கேப் விட்ருக்காரு பார்த்தீங்களா, தெரியுதா? அந்தளவுக்கு எப்பயுமே நீங்கள் எது செய்யும் போதும் இந்த மாதிரி இங்கே நரம்பு கொஞ்சம் விட்டுட்டு அதை செய்யுங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு அவுறாது. இல்லைனா பெரிய மீன் நமக்கு கிடச்சிச்சின்னா அப்புறம் என்னாகும், மீனும் போயிடும், இந்த நரம்பும் கட்டாயி தண்ணிக்குள்ளே போயிடும். அப்புறம் குச்சி மட்டும் தான் நம்ம கையில் வச்சுருக்கணும். அதனால் நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. ஒரு கொக்கி பண்ணிட்டாங்க, இன்னொரு கொக்கி பண்ண போகிறாங்க. நான் தான் கேட்டேன், எதுக்கு 2ன்னு? இல்லைம்மா 2 இருக்கட்டும், 2ல் 2 மீன் வந்தாலும் வரும், இல்லை ஏதாவது ஒரு மீன் 2 கொக்கியில் ஏதாவது ஒரு கொக்கியில் கூட ஒரு மீன் மாட்டோம் அப்படின்னாங்க. அங்கே பாருங்கள், இன்னொன்று எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அதுவும் இதே மாதிரியே நாட் மாதிரி போட்டு ஃபஸ்ட்டு அதை போட்டுக்கிட்டாங்க. அங்கே பாருங்கள், அதான் உங்களுக்கு தெரியறதுக்காக தான் க்ளோஸ்அப்பில் காமிச்சேன். ஈஸி தான், ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்துல 5 நிமிஷத்துலேயே வேகமாக பண்ணிட்டாங்க கடன்னு. அது அர்ஜெண்ட்டாக எமர்ஜென்சியாக வேணும்னு சொல்லிட்டு நான் கேட்டனால. அழகாக போடுறாங்க பாருங்கள் நாட்டு. அவங்க அவங்களோட ஊர் கிராமமாக, அங்கே போகும்போது இந்த மாதிரி தான் ஏரி குளம் தண்ணி இருந்ததுன்னா அவங்க இந்த குச்சிலாம் மூங்கில் குச்சிலாம் போட மாட்டாங்களா. அங்கே ஏதாவது காட்டில் இருக்கிற குச்சி எடுத்துகிட்டு இந்த நரம்பு கொக்கி மட்டும் கடையில் வாங்கி அவங்க உடனே அதை மாதிரி ரெடி பண்ணி மீன் பிடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு அவங்க குளத்துல மீனை பிடிச்சிட்டு சமையல் செஞ்சு சாப்பிடுவாங்க. நான் கூட விற்பீங்களான்னு கேட்டேன்.
அவங்க நாங்கள் விற்க மாட்டோம், இது வந்து நாங்களே சமைச்சு சாப்பிடுவோம் நாங்கள். அங்கே பாருங்கள், அது இன்னொன்று போட்டாங்க. இப்போ அதை வந்து கரெக்டாக வச்சு கட் பண்ணிட்டாங்க. நாட்டு எப்படி போடுறாங்க பாருங்கள். அந்த பூ கட்டுற மாதிரி தான் நாட்டு முதல்ல போட்டாங்க. அப்புறம் வந்து உருவஞ்சுருக்கு மாதிரி போடுறாங்க. போட்டுட்டு அதை கரெக்டாக இங்கே பாருங்கள், 2 கொக்கி வந்துருச்சு அந்த சைடில். ஒரே குச்சியில் வந்து 2 கொக்கி போட்டு பண்ணியிருக்காங்க. ஒரு தூண்டிலேயே 2 கொக்கி. ஃபுல்லாகவே அந்த நாட்டு தான் போடுறாரு. டைட்டாக போட்டுக்கிறாங்க பாருங்கள். நல்லா அழகாக போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு குட்டி பால் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அதுலேயே அந்த பேக்கிங்கில் அந்த கீழே இருக்குது பாருங்கள், அந்த பால் மாதிரி அந்த ஒயிட் கலரில் ஒன்று நீளமாக குச்சி மாதிரி இருக்கலாம். அது 2மே வச்சு அப்புறம் கட்டணும். பாருங்கள், கீழே பாருங்கள் 2 கொக்கி ஆயிடுச்சு பாருங்கள். அவர் கொஞ்சம் கொஞ்சம் இன்னொரு கொக்கிக்கு வந்து ஒரு கொக்கி வந்து அதே நரம்பில் போட்டார். இன்னொன்று வந்து தனியாக கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதை கட்டிட்டு அதில் உருவஞ்சிருக்கு போட்டு கட்டி வச்சிட்டாரு. 2 கொக்கி அதனால் வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த கொஞ்சோன்னு அந்த நரம்பு விட்டார் பாருங்கள் லைட்டாக, அந்த நரம்புக்குள்ளே தான் அந்த பால் போட்டு முடிச்சு போடுறாரு. அங்கே பாருங்கள், முடிச்சு போடுறாரா, கொஞ்சம் கேப் விட்டார்ல, ஒரு விரல் அளவுக்கு நரம்பு அந்த இடத்துல இருந்தது எக்ஸ்ட்ரா. அதில் அந்த உருண்டையை அந்த பாலை அதில் போட்டு டைட்டாக முடிச்சு போட்டார். எதுக்குண்ணா, இது தண்ணிக்குள்ளே இருக்கும்போது அது தெரியுமா, மின்னுன்னு மின்னுமா. அப்போ ஏதோ வந்து மின்னிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீன் பக்கத்தில் வரும், வந்துடுச்சுன்னா நமக்கு அது மாட்டிக்கும் மீன். அந்த உருண்டையை வந்து பிடிக்க வரும்போது மீன் மாட்டிக்கும் முள்ளில். அதனால் நான் இன்னும் ஒரு நாள் கூட மீன் பிடிச்சதில்ல. அதனால் இப்போ இந்த தூண்டில் இருக்கிறனால நான் பிடிக்கணும். பார்ப்போம், போய் மீன் பிடிச்சேன்னா நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். எல்லாமே ஒரு செகண்ட்லேயே பண்ணிட்டாங்க. நான் பார்த்தோன்னே எனக்கு புரிஞ்சிடுச்சு. இப்போ என்கிட்டே ஒரு கொம்பு இதையும் கொடுத்தீங்கன்னா நானே பண்ணிடுவேன். அது மாதிரி நல்லா ஈஸியாக நல்லா இருந்துச்சு. நீங்களும் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எங்கேயாவது நீங்கள் டூரோ இல்லை எங்கேயாவது போனீங்கன்னா, இப்போ இங்கே சென்னைக்குள்ளே இருந்தாலுமே எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, போட்டுக்கு போகிறீங்க, இல்லை பக்கத்தில் ஏரி குளங்கள் இருந்ததுன்னா மீன் பிடிக்கலாம், நல்லாயிருக்கும். அது ஒரு ஜாலியாக இருக்கும். மீன் பிடிச்சோன்னா மீன் மாட்டுதா இல்லையான்னு உட்காந்து பார்த்துட்டே இருக்கணும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாக்கெட்டு பாருங்கள், இந்த பாக்கெட்டுக்குள்ளே தான் அவங்க போட்டிருந்தாங்க. இந்த கொக்கி வந்து 3 சைஸ் போட்டிருக்காங்க, சின்னது, மீடியம், பெருசுன்னு. அந்த பால் மாட்டிட்டால் 2 கொக்கி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். போட்டு குட்டியாக ஒரு நரம்பு போட்டிருக்காங்க. அந்த பாக்கெட்டில் செட்டுன்னாங்க, செட்டாக விற்கும். அதுக்குள்ளே இருக்க நரம்பு எடுத்து நம்ம போடக்கூடாது. இது வந்து இது ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு இடத்த விட்டு அதில் நாட் போட்டு கட்டுறாரு பாருங்கள். அந்த கொக்கி போட்டிருக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக கட்டுறாரு, டைட்டாக கட்டிட்டார். அது முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். சுற்றுறாரு அப்படியே கொம்பில் சுற்றி, அவ்வளோதான். அந்த ஒரு இது முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், எங்கே வரையும் கேப் விட்டு பண்ணியிருக்காருங்க. அந்த ஒயிட் கலர் இருக்கிறது இந்த மாதிரி மேலே வந்துருச்சு. இந்த அளவில் வச்சு நீங்களும் அதை டைட்டாக நாட் போட்டு முடிச்சு போட்டு வச்சுக்கணும். ஃபுல்லாக அதிலே சுற்றிட்டாங்க. இது ரெடி ஆயிடுச்சு. சுற்றி அந்த கொக்கியை வந்து அந்த கொம்புலேயே குத்தி வச்சுருவாங்க. ஏன்னா அது ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, கையில் பட்டுச்சுன்னா அவ்வளோதான். அதான் முள், மீன் பிடிக்கிற முள்ளுன்னு சொல்கிறாங்க. பெருசு ஒன்று, மீடியம் ஒன்று அதில் வச்சுருக்காங்க. 2 இருக்குது. ஒரு குச்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு குச்சி ரெடி பண்ண போகிறாங்க. அது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதேமாரி நீங்களும் ரெடி பண்ணி மீன் பிடிங்க. நன்றி, வணக்கம்.